விக்கல் நம்மளுக்கு ரொம்ப எடுக்குது அப்படிங்கிறப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளோட உதரவிதானம் வயிறு அதை உதரவிதானத்தை அமுக்கி தான் நம்மளுக்கு விக்கல் வர வைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த விக்கல் போகிறதுக்கு ஹனி எடுத்துக்கோங்க. சுத்தமான தேன் எடுத்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் ஹனியில் ஒரு 10 சொட்டு விளக்கெண்ணெய் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டு அதை அவங்களுக்கு கொடுங்க. 1 மணி நேரத்துக்கு ஒருக்க கொடுக்கும்போது, சப்போஸ் ஒரு தடவை கொடுத்தாலே ஸ்டாப் ஆயிரும், அப்படி கொடுக்கலைனாலும் நிற்கலைனாலுமே 1 மணி நேரத்துக்கு ஒருக்க கொடுத்தீங்கன்னா விக்கல் கண்டிப்பாக ஸ்டாப் ஆயிரும். ஆனால் இது ஒரு பெரிய ஏதாவது வயிறுலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைனால இருக்குன்னா கொஞ்ச நேரம் அது ஸ்டாப் ஆன உடனே கண்டிப்பாக ஃபஸ்ட் எய்டாக இதை எடுத்துக்கிட்டு ஒரு டாக்டரை போய் நீங்கள் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.